ஃப்ரெண்ட்ஸ், என்னோடய பேர் தினேஷுங்க. கோயம்புத்தூர் சுப்ரீம் சோலார் வாட்டர் ஹீட்டர் டீலர் பேசுகிறேங்க. இந்த வீடியோவில் பார்த்தீங்கன்னா இந்த ஸ்லீப்பர் மாடல் ஹீட்டரை பற்றி பார்க்க போகிறேங்க. அதாவது சுப்ரீம் சோலார் வாட்டர் ஹீட்டரில் ஸ்லீப்பர் மாடல் டைப்பு ஒன்று இருக்குங்க. இது எதுக்குன்னு பார்த்தீங்கன்னா, சில பேர் ரொம்ப கம்மி ஹைட்லேயே அவங்க வாட்டர் டேங்க் வச்சுருப்பீங்க. ஸோ அவங்க இதுக்காக காங்க்ரீட் செலவெல்லாம் பண்ணி ஹைட்டு ஏற்ற முடியாது. அதனால் இது ஸ்லீப்பர் மாடல். ஸோ உங்களுக்கு மினிமம் பார்த்திங்கன்னா ஹைட்டு 4 அடிக்கு மேலேனாச்சும் இருக்கணும். இது பார்த்திங்கன்னா அப்படியே தரையிலேயே ஃபிட் பண்ணுற மாதிரி பண்ணியிருக்கோம். இது ஈரோட்டில் ஒரு சைட்டில் பண்ணியிருக்கோங்க. அவர் கஸ்டமர் ஸ்பெசிஃபிக்காக எனக்கு இந்த மாதிரி ரெக்குயர்மெண்ட்டில் வேணும், ஏன்னா டேங்க்கு நான் எல்லாமே ஆல்ரெடி ஃபிக்ஸ்டுங்க, ஸோ நீங்கள் தரையில் வைக்கிற மாதிரி எனக்கு ஒரு ஆப்ஷன் கொடுங்கன்னு கேட்டதால் நாங்கள் இந்த மாதிரி ஒர்க் அவுட் பண்ணியிருக்கோம். இந்த அவுட்புட்டும் நல்லா வந்திருக்குங்க. ஸோ அவர் கஸ்டமரும் ஓகே, அவர் ரொம்ப ஹாப்பிங்க. ஸோ ஏன்னா இது புது சைட்னால் பரவாயில்ல, நம்ம சைட்டுக்கு தகுந்த மாதிரி டேங்கோட ஹைட்டை மாடிஃபை பண்ணிக்கலாம். பட்டு நிறைய பேர் என்ன பண்ணியிருப்பாங்க, ஏற்கனவே இன்ஸ்டால் பண்ணியிருப்பாங்க, அவங்க சோலார் வாட்டர் ஹீட்டரை பற்றி அவங்களுக்கு ஐடியாவே இருந்திருக்காது. இப்போ புதுசாக எல்லாமே சோலாருக்கு மாறுறதால சரி அவங்க ஓன் இன்ட்ரெஸ்ட்டில் இந்த மாதிரி சோலார் வாட்டர் ஹீட்டர் இன்ஸ்டால் பண்ணணுன்னு நினைக்கிறாங்க. பட் இந்த மாதிரி பிரச்சனையும் அவங்களுக்கு இருக்குது, டேங்க் ஹைட்டு கம்மியாக இருக்குது அப்படின்னு. ஸோ அவங்கெல்லாம் இந்த ஸ்லீப்பர் மாடலில் சோலார் வாட்டர் ஹீட்டர் யூஸ் பண்ணிக்கலாம் சார்.